ஹாய் ஹலோ வெல்கம் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, என்னுடைய கிச்சன் ரூம் ஃபுல்லுமே நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். கிச்சன் டூராக தான். இதுக்கு முன்னாடி கவுண்டர் டாப் ஆர்கனைசேஷன், க்ளீனிங் வீடியோ இதெல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபுல் கிச்சனையும் அப்படியே ஒரு ஓவர் வியூவாக காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவாகவும் இருக்கும், நிறைய வீடியோஸ் போடலான்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வேறு ஏதாவது வீடியோ வேணுனாலும் கண்டிப்பாக கேளுங்க, நான் கண்டிப்பாக அதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல் ஷேப் கிச்சன் ரூம் தான். ஸோ இந்த வீட்டுக்கு, அதாவது இந்த வீடு கட்டண வீடாக தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இங்கெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, இங்கெல்லாம் ஓப்பனாக தான் இருக்கும், மேலே கூட ஓப்பனாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி தான் நாங்கள் இந்த கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணோம். எனக்கு வந்து மாடுலர் கிச்சன்லாம் வைக்கணும்னு ஆசை. ஆனால் அது ஸ்டார்டிங் அமௌண்ட்டே 5 lakhs மேலே சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு அமௌண்ட் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் கம்மி அமௌண்ட்டில் இந்த மாதிரி கபோர்ட் ஒர்க் மட்டும் பண்ணிக்கிட்டோம். இது வந்து கம்மியாக தான் ஆனது, 1 lakh அந்த மாதிரி தான் ஆனது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு புதுசாக கூட ஒரு வீடை கட்டிடலாம். ஆனால் வந்து வாங்கின வீட்டையே ஆல்ட்ரேஷன் பண்ணுறது தான் ரொம்ப அமௌண்ட் ஆகும். அதனால் நாங்கள் பார்த்து பொறுமையாக அப்பப்போ அமௌண்ட் இருக்கும் போது அந்த மாதிரிலாம் தான் பண்ணோம் நாங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா, இந்த கால்மீதி எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த மேட்டு, குட்டி குட்டி மேட்லாம் எனக்கு போட்டால் செட் ஆகலை. இந்த வீட்டுக்கு வந்த உடனே இந்த மாதிரி பெருசாக நான் வாங்கிட்டேன். எல் ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும். நம்ம அங்கே விலைக்கு கழுவும் போது தண்ணியில் கீழே சிந்தும். ஸோ இதை வந்து ரொம்ப அப்சர்வ் பண்ணிக்கும், கரெக்டாக இருக்கும் எனக்கு. இங்கே நான் பாத்திரம்லாம் விளக்கிட்டு இங்கே தான் ஈரம் வடிகிறதுக்காக கமுத்தி வச்சுருப்பேன். ஸோ அதுவும் இது கரெக்டாக இருக்கும். அதனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மேட்டு. இந்த சைடு வந்தீங்கன்னா சிங்க்கு தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா லிக்விட்ஸு, சோப்பு தூள் எல்லாமே வச்சுருப்பேன். இதில் வந்து நான் மணி பிளான்ட் வந்து ஆல்ரெடி ரொம்ப பெருசாக லென்த்தாக வளர்ந்துருந்தது, அதை தான் வச்சுருந்தேன். அது என்னென்னா, நான் வெளியில் ஹேங்கிங் பாட்டில் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இது வந்து நான் பதியத்துக்காக விட்டுருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா, இந்த சைடு வந்து ஆரோ இருக்குது. மேலே வந்து நாங்களாவே ஒரு ஷீட் வந்து நாங்களாவே ஒட்டிட்டோம். அது எண்ணெய் பசை இந்த சைடெலாம் வரும். ஸோ அதனால் ஓரளவுக்கு அந்த லென்த்துக்கு மட்டும் நாங்களே ஒட்டினால தான் இந்த மாதிரி இதாக இருக்குது. ஒரு மாதிரி கரெக்டாகவே ஒட்டலை. ஸோ இந்த சைடு இந்த மேலேயும் அப்படி தான் நாங்களாவே ஷீட் ஒட்டிட்டோம். அதனால நாங்கள் கரெக்டாகவே ஒட்டியிருக்க மாட்டோம். ஏன்னா எண்ணெய் பசை அது ஒட்டாமல் இருந்துட்டோம்னா அப்படியே எண்ணெய் பசை இந்த செவரெல்லாம் இதாக இருக்கும். அதாவது நம்ம ஆள்லாம் கூப்பிட்டு வந்து கரெக்டாக ஒட்டி இருந்துருக்கலாம் தான், ஆனால் அதுக்கு அமௌண்ட் ஆகும்னு சொல்லிட்டு நாங்களே இந்த ஷீட் வாங்கிட்டு அப்படியே எல்லாமே நாங்களே செட் பண்ணிட்டோம் ஓரளவுக்கு. இதுவே போதும், கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் க்ளீன் பண்ணும் போது நான் அடிக்கடி சுத்தம் பண்ணிவிடுவேன், எண்ணெய் பசை இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குவேன். இந்த ஸ்லாப்லாம் ஆல்ரெடி இருந்தது தான். மேலே இருக்க கபோர்ட்ஸ், கீழே இருக்க கபோர்ட்ஸ் மட்டும்தான் நாங்கள் ஆட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கடுத்தது இந்த மாதிரி கம்பி இருக்குல்ல, இந்த ஸ்டாண்டெல்லாம் நாங்களே தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இன்னும் சொல்லப்போனால் ஒரு நம்ம புதுசாக கூட சொந்தமாக கூட ஒரு வீடு கட்டிடலாம். ஆனால் கட்டண வீட்டை வாங்கிட்டு அதை ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுனா ரொம்ப செலவாகிட்டே இருக்கும். நாங்களாம் பார்த்து பண்ணோம். அமௌண்ட் இருக்கும் போது அப்பப்போ ஒட்டுக்காலாம் பண்ணலை. கிட்டத்தட்ட வாங்கியே 3 வருஷத்துக்கு மேலே ஆணுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தான் ஒவ்வொரு வேலையும் நாங்கள் செஞ்சோம். இதில் பார்த்தீங்கன்னா, இதில் குட்டி உரல் வச்சுருப்பேன், இதில் ஊறுகாய் இருக்குது, இதில் ஒரு குட்டியாக ஒரு மணி பிளான்ட் வச்சுருப்பேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் மணி பிளான்ட் தான் வச்சுருக்கேன். இந்த பார்த்தீங்கன்னா, இந்த கட்டின வீட்டில் எப்படின்னா, இதுக்கு அடுப்புக்கு நேராகவே ஸ்விட்ச் பாக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரிலாம் வைக்கவே கூடாது. ஏன் இப்படி வச்சாங்கன்னே தெரில. ஏன்னா நம்மளால் கழுவவே முடியல, பயமாக இருக்குது ஷாக் அடிச்சிருமோன்னு. ஸோ அதனால் அப்பப்போ பார்த்து தான் கழுவுறதா இருக்குது. தினமும்லாம் கழுவவே முடியல. இப்போ யாராவது நீங்கள் புதுசாக கட்டுறீங்கன்னா இந்த ஸ்விட்ச் பாக்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சிடாதீங்க. இங்கே சென்டரில் வச்சிடக்கூடாது. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கத்தி, ஸ்பூன் அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன். அடிக்கடி ஆம்லேட்லாம் செய்கிறனால டக்குன்னு பெப்பர் க்ரஷ் பண்ணுறது அது வச்சுருக்கோம். சால்ட் உப்பும் அப்பப்போ எடுக்கிறனால இதெல்லாம் கை கெட்டின மாதிரி முன்னாடியே வச்சுக்கிட்டாச்சு. இதில் வந்து ஆயில் பாட்டில்ஸ் தான் எல்லாம், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், எல்லா எண்ணெயுமே, நார்மல் ஆயில் எல்லாமே இருக்கும். மாற்றி யூஸ் பண்ணுவேன். ஒட்டுக்கா ஒரே ஆயிலே யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதெல்லாம் இங்கே இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதெல்லாம் ஃபஸ்ட்லாம் நான் இதெல்லாம் ஒரு சில இதெல்லாம் வந்து கறி மசால் தூள் கரம் மசால் தூள்லாம் வீட்டில் அரைக்க மாட்டேன், கடையில் தான் வாங்குவேன். ஸோ அதனால் நான் தனித்தனி டப்பாவில் தான் வச்சுருந்தேன். அது ஆனால் கரெக்டாக செட் ஆகலை. அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி இந்த ஜார் போட்டு ஒரு கவர்லேயே வச்சுட்டோம். நாங்கள் வேணுன்ற போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து உப்பு இந்த மாதிரிலாம் தான் வச்சுருக்கேன் நான். இதில் புளி, அதாவது தேவையானதுக்கு அப்பப்போ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் புளி இதில் வச்சுருக்கேன். இதில் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் இந்த பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு ஸ்பூன்லாம் குட்டி குட்டி ஸ்பூன் மர ஸ்பூன் வச்சுருந்தேன், உட் ஸ்பூனில். அந்த உட்டன் ஸ்பூன் என்னென்னா சின்னதாக இருக்குது, கரெக்டாக அதாவது கம்மி அமௌண்ட்டில் திங்ஸ்லாம் இருக்கும் போது உள்ளே போயிடுது. ஸோ அதனால் புதுசாக வாங்கணும் அப்படின்னு இருக்கேன், சில்வர்லேயே வாங்கிடலான் இருக்கேன். ஸோ இதில் வந்து இது எல்லாமே ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் வைக்கிறது தான். இது வந்து அதாவது இது டீ காஃபி அந்த ஐட்டம்ஸில் இப்படி முன்னாடி வச்சுருப்பேன். இது சுக்குப்பொடி, அதாவது மல்லி சுக்குப்பொடி, இது டீ தூள், இது காஃபி தூள், ஃபில்டர் காஃபி தூள், இது காஃபி தூள், இது வந்து நாட்டு சர்க்கரை. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு 3 மாதமாகவே நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேன், சர்க்கரை யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் வந்து சர்க்கரை மட்டும் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டேன், ஏன்னா ஜூஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்காக வாங்கிக்கிட்டேன். இப்போ வேறு யாராவது வந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு சில பேருக்கு பிடிக்குமோ என்னன்னு தெரியாதுல்ல, அதனால சர்க்கரை அது. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டியாக இந்த திராட்சை, இதெல்லாம் சோம்பு, பட்டை, லவங்கம், இந்த ஐட்டம்ஸ்லாம் இதில் இருக்குது. இந்த பாட்டில்ஸில் ஏன் காலியாக இருக்குன்னா இன்னும் இட்லி பொடி, சாம்பார் பொடி அதெல்லாம் அரைச்சி வைப்பேன். ஸோ ஒவ்வொரு பொடி அரைக்கும் போது ஸ்டோர் பண்ணுறதுக்காக இதெல்லாம் எம்டி பாட்டில்ஸ்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரு சிலது வச்சுருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து இது நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இந்த சால்ட்டு பெப்பர் வைக்கிறது தான். ஆனால் வந்து நம்ம இப்போ ஏதாவது வேறு ஏதாவது மசால் தூள் நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதை நம்ம ஆம்லேட்க்கு யூஸ் பண்ணும் போது கரெக்டாக இருக்க மாட்டிருக்குது, கரெக்டாக நம்மளுக்கு கரெக்டாக கொட்ட மாட்டிருக்கு. இது பார்க்க அழகாக இருக்கே தவிர ஆனால் வந்து இது யூஸ்ஃபுல்லானது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி யாராவது ஆசைப்பட்டு வாங்கிடாதீங்க. அப்படி வாங்குறதா இருந்தாலும் வெறும் 2 பீஸ் மட்டும் இருக்கும் இல்லை சால்ட்டு பெப்பருக்கு, அந்த மாதிரி மட்டும் வாங்கிடுங்க. இது அழகாக இருக்குது. ஆனால் மற்றபடி இந்த சப்போஸ் வேறு மிளகாய் தூள் போட்டு அதில் நம்ம ஏதாவது ஆம்லேட்டில் தூவுறதோ அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, ஏன்னா அது கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கனால வெளியில் வரமாட்டிருக்கு. ஸோ இதுதான், மற்றபடி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் வந்து இது வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்காக அந்த இது கப்பு தான். ஸோ இதில் வந்து புளி ஒரு 5 கிலோ அந்த மாதிரி சேவ் பண்ணிக்கிட்டேன், ஏன்னா கருப்பு புளியானால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கருவாடு, இதில் வந்து வரமிளகாய். ஸோ இதில் தான் இருக்குது. இதில் மிக்ஸி பக்கத்துலேயே நான் இதில் இது பண்ணிக்குவேன், அரைச்சிக்குவேன். ஸோ அதனால் இதில் பக்கத்துலேயே இருக்குது. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி தேவையான திங்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன் நான். இதில் பார்த்தீங்கன்னா கோதுமை, ஆரியம் அதெல்லாம் அரைச்சி வைக்கிறதுக்காக அந்த டப்பா இன்னும் அரைக்கலை. ஸோ அதனால் எம்டியாக தான் இருக்குது. இவ்வளோதான். இது எங்களுக்கு அவ்வளோவா தேவைப்படாது. குக்கர் குட்டி குக்கர் தான், குக்கர்லேயே நாங்கள் சாப்பாடெலாம் செய்ய மாட்டோம். ஏதாவது பருப்பு இந்த மாதிரி வேக வைக்கிறது, கறி ஏதாவது வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான். ஸோ அதனால் குட்டி குக்கரே. பெரிய குக்கர் வந்து மேலே கபோர்டில் வச்சுட்டோம் நாங்கள். அப்பப்போ தேவையானது மட்டும் இங்கே இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா மண் சட்டி, அப்புறம் இந்த வானல் இதெல்லாம் தான் இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான், இதில் எக்ஸ்ட்ரா எதுவுமே இருக்காது. இவ்வளோதான் இருக்குங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கரண்டியில் ஒரு சிலது, அதாவது ரேராக தேவைப்படுன்றதெல்லாம் இதில் வச்சுருப்பேன் நான். கரண்ட் அடுப்பு, இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து இதில் வச்சுருப்பேன். எப்பயுமே இண்டக்ஷன் ஸ்டவ் வைக்கும் போது அடியில் ஒரு மரக்கட்டை வச்சுட்டு அந்த உட்டு மேலே வைங்க, அப்போ தான் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஸோ அதனால் நான் இப்படி தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ஸ்டாண்டு நான் பழைய வீட்டில் இருக்கும் போதே வச்சுருந்தேன். ஸோ அதனால் இதில் நான் இங்கே வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். பிளேட்ஸ்லாம் இதில் தான் வச்சுருப்பேன். இதில் கவர்லாம் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நான் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா சிங்க்கு தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது அழகாக பண்ணி கொடுத்தாங்க. அதாவது நான் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கல, கபோர்ட் ஒர்க் அழகாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதாவது இதிலெல்லாம் யூஸ் பண்ணாத பொருள், புதுசாக வாங்குகிற பொருள்லாம் இதில் இருக்குது. இந்த சைட்லாம் கரண்டிலாம் இருக்கும். நான்வெஜ்லாம்
வெஜ்ஜுக்கு மட்டும் சமைக்கிறதுக்கெலாம் இதில் இருக்குது. ஸோ இதில் ஒரு சில டம்ளர்ஸ் இதெல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் அப்பப்போ இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கெல்லாம் போகிறதுனா குழம்புலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னா அந்த பாத்திரம்லாம் இதில் இருக்குது. இதுவும் தேவைப்படாது தான். இப்போ எங்கேயாவது நம்ம போகிறோம் ஏதாவது எடுத்துகிட்டு போகிறோன்னா மட்டும்தான் இதெல்லாம் தேவைப்படும். மற்றபடி டெய்லி யூஸ்க்கெலாம் இது தேவையே படாது. ஸோ அதனால் எல்லாமே இதுக்கு அடியில் வச்சுட்டேன். அவ்வளோவா இந்த 2 கபோர்டில் இருக்கிறது அவ்வளோவா தேவைப்படாது, ரேராக தான் தேவைப்படும். இதில் இருக்கிறது டெய்லி யூஸுக்கு தினமுமே தேவைப்படும். இதில் இருந்து எல்லாமே எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சாப்பாடு இதில் தான் சாப்பாடு குழம்புலாம் வச்சுக்குவேன். ஸோ அதனால் இதெல்லாம் அடிக்கடி தேவைப்படும். இதில் பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வகைகள்லாம் இருக்கும்ல, தானிய வகைகள், பருப்பு வகைகள், அரிசி, இந்த மாதிரி பேக்கெட்டில் ஏதாவது வாங்கினா அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ மிளகாய் தூள் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இதில் வச்சுக்குவோம். அதாவது நிறையா இருக்கும்ல, நிறைய குவான்டிட்டியில் இருக்கிறது எல்லாமே இதில் சேவ் பண்ணி வச்சுக்குவேன். கொஞ்சம் கொஞ்சம் அந்த சின்ன பாக்ஸில் நான் எடுத்து வச்சுக்குவேன். இதுவும் ரேராக தான் தேவைப்படும். இதுதான் டெய்லி யூஸ்க்கு தினமும் இதை தான் நான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் எண்ணெய் பாட்டில்ஸ்லாம் இருக்குது. எண்ணெய் அதாவது பல்க் அமௌண்ட்டில் இருக்கும்ல, 5 லிட்டர் கேன் அந்த மாதிரிலாம். அதுக்கப்புறம் பெரிய வானல் இருக்கும், அது ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் அந்த 2 பெரிய வானல்லாம் இங்கே இருக்குது. கொஞ்சம் இருட்டாக இருக்கும் இதுக்குள்ளே. அதுக்கடுத்தது முறம். நாங்கள் சிலிண்டர் வெளியில் தான் வச்சுருக்கோம். உள்ளுக்குள்ளேயே நான் ஃபிக்ஸ் பண்ணல. நான் சொல்லிட்டேன் உள்ளுக்குள்ளெல்லாம் வேணாம், வெளியிலேயே வச்சிடலான்னு. இங்கே வெளியில் கொஞ்சம் இடம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வெளியில் கொஞ்சம் இடம் இருக்குது. ஸோ நான் இங்கே வச்சுட்டு இது மூலமாக இங்கேருந்து லைன் இழுத்துட்டு வந்துட்டோம் நாங்கள். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து இழுத்துட்டு வந்துட்டோம். இங்கேருந்து இழுத்துட்டு வந்துட்டு அடியில் இருக்கும். ஸோ எல்லாமே இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டேன். நான் வீட்டுக்குள்ளே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேயே வச்சுட்டேன். வெளியில் தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரைண்டர்லாம் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அரிசி, இட்லி அரிசிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சுருக்கேன். இதுலேயும் அரிசி, ரேஷன் அரிசி, இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி இதெல்லாம் தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வச்சுருப்பேன். இந்த இதுலேயும் அப்படி தான் அரிசி தான் வச்சுருக்கேன். அங்கங்கே லவங்கம் போட்டு வச்சுருக்கேன், எந்த பூச்சியும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கீழே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். இவ்வளோ தான். இது எப்பயுமே எம்டியாக தான் இருக்கும். இங்கெல்லாம் எதுவும் வைக்க மாட்டேன். சமைச்சது மட்டும் இங்கே வச்சுக்குவேன். இது அவ்வளோதான். மேலே கபோர்டில் நிறையா அதாவது புதுசான திங்ஸ்லாம் மேலே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மேலே தான் எடுக்கிறேன். பாருங்கள், இதுக்குள்ளே நான் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணல, ஏன்னா எனக்கு எட்ட மாட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் புது ஏனங்களில் தான், புது பாத்திரம்லாம் இதில் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே அப்படி தான், புது பாத்திரம் அந்த மாதிரி தான் இருக்குது. யூஸ் பண்ணாத பாத்திரம்லாம். ஸோ அதெல்லாம் தேவைப்படாது. சப்போஸ் தேவைப்பட்டதுன்னா மேலே ஏறி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இவ்வளோதான். சின்னது தான் கிச்சன் ரூம். என்னென்னா சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, கிச்சன் ரூம் நம்ம வச்சுக்கிறதுல தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வேறு வீட்டில் இருந்தேன், வாடகை வீட்டில் தான். அது ரொம்ப குட்டி, ஆனால் அதையும் அவ்வளோ நீட்டாக வச்சுக்குவேன். எல்லாருமே சொல்லுவாங்க ரொம்ப நீட்டாக வச்சுக்கிறேன்னு. ரொம்ப நீட்டாக வச்சுக்குவேன். அது அப்போலாம் என்ன கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணல, சில்வர் ஐட்டம்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் எக்காரணத்து கொண்டும் பிளாஸ்டிக் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஒரு சிலதை யூஸ் பண்ணுவேன், ஆனால் ரொம்பலாம் யூஸ் பண்ண மாட்டேன். எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணுமோ அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் எல்லாமே நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது வேறு வீடியோஸ் ஏதாவது வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.